காய்ஸ், இப்போ நம்ம கையில் இருக்கிறது ஏஜிவி பிஸ்தா ஜிபி RR அமெரிக்கா எடிஷன் தான் இப்போ நம்ம கையில் இருக்குது. அதுவும் இது ஒரு ஸ்பெஷல் எடிஷன் கைஸ். இதோட ப்ரைஸ் என்னவா இருக்குங்கிறது யாராச்சும் ஒருத்தர் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்களாங்கிறத பார்ப்போம். இது வந்து ஒன் ஆஃப் த ஃபேவரட்டாக இருக்கிற ஒரு ஹெல்மெட் கைஸ். செம்ம அழகாக இருக்குது கைஸ், பார்க்குறக்கு வேறு லெவலில் இருக்குல்ல. இது வந்து ஷங்கர் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்குது. இது வந்து ஒரு மேட் இன் இட்டாலி மேனுஃபேக்சர் தான் இது. பியூர்லி ஏஜிவி கைஸ். எத்தனை பேர் இந்த ஃபேன்ஸ் இருப்பீங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போது நம்ம வந்து இதை ஹெல்மெட்டை வண்டியிலே வச்சிடலாம். ஷங்கர்னாவோட ஹெல்மெட் தான் இது. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.